வணக்கங்க. நான் சுபா. நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 10 சென்ட் இடம் இருந்தாவே நாட்டுக்கோழி வளர்க்க முடியும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. ஒரு 10 சென்ட் இடத்துல நீங்கள் 2 வெடைக்கோழியும் ஒரு சேவலும் வச்சு வளர்க்கலாம். சேவல் நம்ம பண்ணையில் கண்டிப்பாக இருக்கணும். நாட்டுக்கோழிகள் வளர்கிற இடம் நிறைய மரங்கள் நிறைஞ்சி இருக்கணுங்க. அதுக்கடியில் நல்ல நிழலும் நம்ம தண்ணி விட்டுருப்போம் இல்லைங்களா, அந்த ஈரமும் அதுக்கு தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு சூழல் அமைச்சு கொடுக்கணும். பொதுவாக கோழிகள் 7லேருந்து 20 முட்டை வரைக்கும் விடுங்க. அது கோழியுடைய தன்மையை பொறுத்தது, நம்ம போடக்கூடிய தீனியை பொறுத்தது. கோழி முட்டை விடுறதுக்கு ஒரு மறைவான இடத்த தேடி தாங்க போகும். அப்படி கோழி முட்டை விடுறதுக்காக நீங்கள் கூடையை வச்சு அது உள்ளே போகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணலாம். இல்லைனா அதுக்குன்னு ஒரு கூண்டு வாங்கி வச்சு அதில் ஒரு சாக்கு போட்டு வச்சிட்டிங்கன்னா அது உள்ளே போய் முட்டை விட்டுட்டு வந்துடும். என்றைக்குமே மறைவான இடத்துல தான் கோழிகள் முட்டை விடும். ஒரு பண்ணையில் ஒரு சேவல் மட்டும்தாங்க இருக்கணும். 2 சேவல் இருந்ததுன்னா கோழிகள் முட்டை வீரியம் இல்லாமல் குஞ்சு பறிக்காமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. டெய்லியுமே உங்கள் கோழிகள் விடக்கூடிய முட்டையை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வச்சு பார்த்தோம், உப்பில் வச்சாலுமே ஒரு சில முட்டைகள் அழுகுது. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது பெட்டர்னே சொல்லுவேன். ஒரு தடவை உங்கள் கோழி முட்டை விட்டு முடிச்சிருச்சு, அடையில் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த கோழியை அடை வைக்கிற வீடியோ நான் தனியாக ஒரு வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அது வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நான் சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஒரு கோழி அடையில் விழுந்ததுமே காலையில் அடை வைக்க போகிறீங்கன்னா நைட்டே முட்டைகளை எடுத்து வெளியில் வச்சுருங்க. அதோட சில்னஸ் ஃபுல்லாக குறையணும். காலையில் மணல் இருந்தால் இன்னுமே பெட்டர். இல்லைனா உங்கள் தோட்டத்து மண்ணு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மண்ணை எடுத்து அதில் மேலே முட்டைகளை வச்சு கோழி அது மேலே போட்டு கூடையை வச்சு மூடிடுங்க. அப்படி அடையில் வைக்கும்போது ஒரு பாட்டு பாடி வைப்பாங்க. வெள்ளிக்கிழமை பொரிச்சா வெடையாக பொரிக்கணும், செவ்வாய்க்கிழமை பொரிச்சா சேவலாக பொரிக்கணும்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம அடையில் இருக்க கோழிகளை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளைக்கு ஒருக்கா இறையோ தண்ணியோ எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி காலை கட்டி விட்டுட்டிங்கன்னா இறை தண்ணி சாப்பிட்டு அது இயற்கை கழிவுகள் போனோடனே திரும்பவும் எடுத்து கோழியை கூடையில் போட்டு மூடிடுங்க. 21 to 24 நாள் டைம் எடுத்துக்குங்க. அந்த 21 நாள் வருதுனாவே எல்லா முட்டையும் வெடிச்சிடும். ஒரு வேளை வெடிக்கலைன்னா அந்த 3 நாளும் நீங்கள் இறை தண்ணி இல்லாமே போடலாம். கோழிக்கு எதுவுமே ஆகாது, நல்லபடியாக குஞ்சு பொரிச்சு வரும். அந்த 24 நாளுக்கு அப்புறம் நீங்கள் முட்டை எடுத்து ஆட்டி பார்த்தீங்கன்னா அது ஆடாமல் இருந்ததுன்னா அதில் கரு இருக்குதுன்னு அர்த்தம். அது ஆடுச்சுன்னா அதில் கருவில்லை, அது வேஸ்ட்டு முட்டைன்னு அர்த்தம். அதை நல்லா தூரமான இடத்துல கொண்டு போய் போடுங்க. பக்கத்துலேயே போட்டால் கீரியோ பாம்போ அந்த வாடைக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி முதல் நாள் பொரிச்ச குஞ்சுகளை வெளியில் எடுத்து விட்டு அதுக்கு கம்பு வைங்க. நல்லா சத்தான உணவாக கொடுக்கணும். அதுக்காக தான் கம்பு போடுறோம். ஒரு 3 நாளைக்கு கம்பு கொடுங்க. அப்புறம் தண்ணி வைங்க. 3 நாளைக்கு அந்த கோழி குஞ்சு எங்கேயும் போகாதுங்க, தாய் கூட தான் இருக்கும். அப்போ எதையும் பறித்து போடாது. நீங்கள் நல்லா அடம்பலாக இருக்கக்கூடிய மரம், காக்கா தூக்கிட்டு போகாத அளவுக்கு அதுக்கு போய் ஒட்டிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல மரத்தடியில் இந்த மாதிரி விட்டிங்கன்னா அது பாதுகாப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 to 3 மாதத்துக்கு அந்த கோழி தன்னோட குஞ்சுகளை வளர்த்துறது மட்டுமே ஒரு கடமையாக வச்சுருக்குங்க. அதுக்கப்புறம் தான் திரும்பவும் சேவல் அடைஞ்சு முட்டை விட ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நோய் தாக்கம்ங்கிறது கோழிகளுக்கு காமனான ஒன்று தான். உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய வெட்டினரி ஜிஹெச்லேயே தடுப்பு மருந்தும் இருக்கும். அது வாங்கியும் நீங்கள் கொடுத்து நோய் வராமல் பார்த்துக்கலாம். இல்லைனா அப்படி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கான மருந்தும் வெட்டினரி ஜிஹெச்லேயே கிடைக்குங்க. நீங்கள் உங்கள் டாக்டரை போய் கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. நாங்கள் எப்படி கோழி வளர்க்க ஆரம்பித்தோன்னா, எங்களோட தோட்டத்துக்குள்ளே ஒரு 30 சென்ட் இடம் இருக்குங்க. அதில் பக்கத்து வீட்டு கோழிகள்லாம் சுற்றிட்டே இருந்தது. சரி, ஒரு சேவலும் ஒரு வெடையும் வாங்கி விட்டிங்கன்னா மற்ற கோழிகள் வராதுன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் வாங்கி விட்டோம். அப்படியே பண்ண பெருகி இப்போ ஒரு 7 தாக்கோழி ஒரு சேவல் இருக்க மாதிரி வச்சுருக்கோம். அதோடைய குஞ்சுகளும் உள்ளேயே சுற்றுதுங்க. வேறு எங்கேயும் போகாது. எங்களுதே நல்ல வாழை மரம், தென்னை மரம்னு சொல்லிட்டு மரத்து நிழல், தண்ணி வேஸ்ட்டு தண்ணியெலாம் வெளியில் போகிற இடம் இருக்குதுங்க. அங்கெல்லாம் நல்லா ஈரம் இருக்கிறதுனால கோழிகள் எங்கேயும் சுற்றாது. அதே மாதிரி மரத்தில் விழுகக்கூடிய மட்டை பாலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கரையா பிடிக்கிற மாதிரி போட்டுருவோம். அந்த கரையா புழுக்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்குங்க. நல்ல பில்லு வரும்போது கொலக்டா பில்லு கொத்தி சாப்பிடும். இப்படியே கோழிகள் வளரும். நாங்கள் எங்களுக்கு தேவையான முட்டைகளும் அதிலேருந்து எடுத்துக்குவோம். கோழிகளும் நாங்கள் எங்களுக்கு தேவையானது எடுத்துப்போம். மிச்சம் இருக்கிறது நாங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுக்குன்னு நமக்கு ஒரு அமௌண்ட் வேணும்ல, அதுக்காக விற்றுக்குவோங்க.
இதுதாங்க எங்களோட கோழி வளர்ப்பு முறை. ஈஸியாக செய்யலாம். இதோட பெரிய விஷயமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.